ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கண்ணகி சமையலறை. இன்றைக்கி கருணக்கிழங்கு வச்சு ஒரு சப்பாத்தி தான் பார்க்க போகிறோம். கருணக்கிழங்கு வந்துட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருங்க. இந்த மாதிரி ஊற வச்சு கழுவுனிங்கன்னா கழுவுற கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், மண்ணெல்லாம் ஈஸியாக வந்துடும். கழுவுனதுக்கப்புறம் இது குக்கரில் சேர்த்து விட்டுட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 6 விசில் விட்டு எடுத்துக்கலாம். நார்மலாக கருணக்கிழங்குல புளிக்குழம்பு இல்லை வறுவல் தான் செய்வோம். இப்படி சப்பாத்தியில் சேர்த்து பண்ணும்போது சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். வெந்தக்கிழங்க இந்த மாதிரி தோல் எடுத்துகிட்டு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். ஒரு வேளை இந்த இடத்துல கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா மிக்சியில் சேர்த்துட்டு ஒரு கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு நீங்கள் அரைச்சும் யூஸ் பண்ணிக்கலாம். கோதுமை மாவும் உப்பும் சேர்த்து விட்டுடலாம். சேர்த்துட்டு நல்லா பிசையலாம். இதில் இருக்க தண்ணியே இதுக்கு போதுமானதாக இருக்கும். ஒரு வேளை உங்களுக்கு அதிகமாக தண்ணி இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா மறுபடியும் மாவு போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ மாவை மறுபடியும் ஒரு தடவை பிசைஞ்சு விட்டுக்கலாம். பிசைஞ்சு விட்டுட்டு உருண்டையாக்கி சப்பாத்தி தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். இதில் என்னென்னா கருணக்கிழங்கு சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் கையில் ஒட்டுற மாதிரி இருக்கும். அதனால் மாவு தொட்டுட்டு பாலாக உருட்டிக்கலாம். இப்போது சப்பாத்தியை தேய்ச்சி எடுத்துக்கலாம். தேய்க்கும் போது இந்த மாதிரி மாவை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி தேய்ச்சிக்கோங்க. அப்போ தான் நல்லா ஒட்டாமல் வரும். இப்போ தோசைக்கல் நல்லா சூடாயிடுச்சு. சப்பாத்தியை போட்டு விட்டுட்டு 2 பக்கமும் ஆயில் விட்டு சுட்டு எடுத்துக்கலாம். நார்மலாக சப்பாத்தி செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கருணக்கிழங்கு யூஸ் பண்ணி செய்யும்போது நல்லா டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இன்றைக்கி சப்பாத்திக்கு நான் மஷ்ரூம் கிரேவி வச்சுருக்கேன். இந்த மஷ்ரூம் கிரேவியோட ரெசிபியை கம்மிங் வீடியோஸில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த சப்பாத்தியை வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.